அரசு துறைகளின் செயல்பாடுகளை முழுமையாக ஆய்வு செய்வதற்காக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் இன்று துறை வாரியான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய முதல்வர், அரசு அறிவிக்கும் திட்டங்களின் பயன்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றும், திட்ட செயலாக்கங்களில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் துறை செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினார். புதிய கல்விக் கொள்கை குறித்து விவாதிக்க தேசிய அளவிலான கல்வி அமைச்சர்கள் மாநாடு குஜராத்தில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்காமல் புறக்கணித்து உள்ளனர். மாநாட்டிற்கான அழைப்புதழ் வந்தபோதே அதில் பங்கேற்க வேண்டாம் என முடிவு செய்ததாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்காக மனு தாக்கல் செய்துள்ள திமுக, அதிமுக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. சுயேட்சை வேட்பாளர்களின் மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டன. எனவே திமுக வேட்பாளர்கள் கல்யாண சுந்தரம், ராஜேஷ்குமார், கிரிராஜன், அதிமுக வேட்பாளர்கள் சி.வி. சண்முகம், ஆர். தர்மர் மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர் ப. சிதம்பரம் ஆகியோர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அயோத்தி ராமர் கோவில் மற்றும் மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்மபூமியை சுற்றியுள்ள பகுதிகளில் மது விற்பனை செய்ய தடை விதிக்கப்படுவதாக மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். அயோத்தியில் ராமர் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் செயல்பட்டு வந்த மதுக்கடைகளின் உரிமங்களும் ரத்து செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். பிரபல சமூக வலைதளமான யூடியூபில் இருந்து ஆட்சேபத்துக்குரிய வீடியோ நீக்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் இந்தியாவில் இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களில் 11,75,859 வீடியோக்கள் யூடியூபில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. இந்தியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட விரும்புவதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். இந்தியாவுடனான ஆரோக்கியமான வர்த்தக நடவடிக்கை மூலம் கிடைக்கும் பொருளாதார நன்மைகள் பற்றி நாங்கள் அறிவோம் என்று கூறிய அவர், இரு நாடுகளும் இணைந்து வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும் என்றார். தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணியை சேர்ந்த இளம் கிரிக்கெட் வீரர் மேன்லிக் மாலோ இங்கிலாந்தில் உள்ள பிரிட்ஜ்வாட்டர் பகுதியில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட போது அடையாளம் தெரியாத நபரால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் கோமா நிலைக்கு சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் விரைவில் குணமடைய தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.